Hello everyone, I am Soundarya. I am the Libreoffice GLUG-la or member. In this video, we are going to Software Freedom Day. So, Software Freedom Day, every year September end, we celebrate. So, in this celebration, what is the open source software? How do you use it? What are the free softwares? So, that's why I explain it. Like, proprietary software and free software are differences. So, free software and facilities are explain it. In this version, we can celebrate live. Because there are corona issues, we can celebrate live. That's why we have a virtual platform. So, that's a planning. So, in this year's motto, 50 first contributions from 50 contributors. This is our motto. So, in this video, we will talk about Libreoffice. So, in Libreoffice, this is an open source software. That is open source software. Open arukum like anyone to read yaar vena read pannikalam and source code share pannikalam so indha mari idhula irukum adha open source solla solluvom so indha libreoffice nu pathinga or microsoft office eppdi irukko adukana alternative da adula enna enna la irukko adu ellame indha libreoffice la irukum so indha libreoffice la pathinga nariya type of components irukum like libreoffice writer irukum libreoffice calc libreoffice impress irukum libreoffice draw libreoffice math nu solittu nariya type of components irukum so onnu onnu over functions vandu pannom so first edha LibreOffice Writer. So, in the LibreOffice Writer, a Word document is an alternative open source LibreOffice. So, in the LibreOffice, next, the report ready. So, in the Word document, this is the menu bar. So, toolbars are sidebars. So in the menu bar so or file la normal new document ready panikalam so open panni already iruka document open panni paathukalam next save panikalam save as panikalam next export panikalam print panikalam so indha maari ella options idhula irukum next pathinga edit nu pathina cut copy paste irukum select all so find replace indha maari ella options edit la irukum next view la poi pathina normal text normal view venuma illa web view venuma so andha maari view la zoom full screen venuma zoom venuma andha maari ella facilities irukum insert nu pathina or image eppadi insert pandrathu next media chart eppadi insert pandrathu shapes ellathe insert pandrathu so indha maari insert options la irukum so nadula text ku nadula hyperlink la kuduthukalam bookmark panni vechikalam indha maari ellame irukum ella facilities irukum so format nu pathina or text format so text format nu pathina enakku vandu bold la venuma italic la venuma underline la venuma idhula extra enna irukun pathina double underline irukum normally or ms office la pathinga ms word la pathina single underline irukum idhula pathina double underline irukum next strike throw pannikalam overline strike throw nu solla mudhu strike out adha strike throw overline andha maari ellame irukum subscript superscript ella இதுமே நம்ம யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் பாத்தீங்க ஸ்டைல்ஸ் னு பாத்தீங்க டைட்டில் கொடுக்கிறது சப் டைட்டில் கொடுக்கிறது ஹெட்டிங்ஸ்லாம் கொடுக்கிறது இந்த மாதிரி ஸ்டைல்ஸ் அண்ட் ஃபார்மேட்டிங் சோ எல்லா ஆப்ஷன்ஸ் ஸ்டைல்ஸ்ல இருக்கும் டேபிள் னு பாத்தீங்க ஒரு டேபிள் எப்படி இன்செர்ட் பண்றது ஒரு டேபிள் எப்படி டெலீட் பண்றது சோ செலக்ட் பண்றது சோ டேபிளோட சைஸ் சேஞ்ச் பண்றது சோ அந்த மாதிரி டேபிள்ல ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி பண்றது எல்லாமே டேபிள்ஸ்ல இருக்கும் டூல்ஸ் னு சொல்லி பாத்தீங்க சோ ஸ்பெல் செக் ஆட்டோ கரெக்ட் சோ ஆட்டோ டெக்ஸ்ட் இந்த மாதிரி எல்லா இதுமே இந்த டூல்ஸ்ல இருக்கும் சோ இதுதான் மெனு பார்னு சொல்லிட்டு சொல்வோம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த டூல் பாஸ்ல இருக்கிறது எல்லாமே நமக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சதா இருக்கும் ஸோ நார்மலாக நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறது ஸோ எல்லாமே புதுசாக ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறது ஸோ எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும் மோஸ்ட்லி டூல் பாரில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஹலோ வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் டைப் பண்ணிக்கிறேன் ஸோ எனக்கு வந்து இதில் வந்து ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லும் போது ஸோ எனக்கு டிஃப்ரெண்ட் ஃபாண்ட் வேணும்னா வேறு ஃபாண்ட் கொடுத்துக்கிறேன் ஸோ டிஃப்ரெண்ட் ஃபாண்ட் எனக்கு இது வேணும்னா வேறு ஏதாச்சும் வேணும்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஃபாண்ட் வேறு கொடுத்துக்கலாம் நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து ஃபாண்ட் சைஸ் சேஞ்ச் பண்ணணுன்னா ஃபாண்ட் சைஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் எனக்கு ஃபாண்ட் கலர் சேஞ்ச் பண்ணணும் ஸோ அதுக்கு வந்து டெக்ஸ்ட் கலர் போயிட்டு ப்ளூ ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கலாம் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம் ஸோ இந்த சைட் பாரில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும் ஸோ ஸ்டைல்ஸ் அண்ட் ஃபார்மேட்டிங் இருக்கும் கேலரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்கும் சைட் பார் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் ஸோ இதுதான் லிப்ரோஃபீஸ் ரைட்டர் ஸோ நெக்ஸ்ட் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லிப்ரோஃபீஸ் கேல்க் ஸோ கேல்க்னு சொல்லும் போது ஒரு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் எப்படி வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஷீட் நெக்ஸ்ட் எக்ஸல் ஷீட்லாம் இருக்கும் அந்த மாதிரி தான் லிப்ரோஃபீஸில் வந்து லிப்ரோஃபீஸ் கேல்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் ஸோ இந்த லிப்ரோஃபீஸ் கேல்க்னு சொல்லும் போது கேல்க் அந்த நேம்லேயே தெரியுது ஸோ கேல்குலேஷன் பர்பஸ்க்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க லைக் ஒரு காலேஜஸ்லேயோ ஸ்கூல்ஸ்லேயோ ஒரு மார்க் ஷீட் ரெடி பண்ணுறதுக்காகவும் சரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட அந்த ரிசல்ட்ஸ்லாம் கேல்குலேட் பண்ணி பண்ணுறதுக்கும் சரி ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேல்குலேஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த லிப்ரோஃபீஸ் கேல்க்
ஸோ இந்த லிப்ரோஆஃபீஸ் கேல்குல பார்த்தீங்கன்னா இதுலேயுமே என்னென்னா ஒரு மெனு பார் இருக்கும், நெக்ஸ்ட் டூல் பார்ஸ் எல்லா டூல்ஸும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இதுலேயும் சைட் பார்ஸ் இருக்கும். ஸோ இந்த இது இதுலேருந்து ரோ காலம்ஸை வச்சு தான் அஷ்யூம் பண்ணுவாங்க. லைக் இப்போ இந்த ஏ டூ இந்த ஓவர் இருக்குல்ல, இது ஒரு ரோன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, இது ஒரு காலம் சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதில் இருக்கிற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செல். லைக் ரோல் நம்பர் இருக்கா, ரோல் நம்பர் ஒரு செல், சப்ஜெக்ட் ஒன்றுன்றது ஒரு செல், சப்ஜெக்ட் டூன்றது செல். ஸோ இந்த ஒவ்வொன்றும் ஒன்று ஒரு செல். ஸோ அப்புறம் ஆவரேஜ் கண்டுபிடிக்கலாம், ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டோட டோட்டல் எவ்வளோ இருக்குது, ஸோ அது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யார், ஸோ அந்த மாதிரி எல்லா கேல்குலேஷன்ஸும் இதில் பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இது வந்து சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லிப்ரோ ஆஃபீஸ் இம்ப்ரெஸ். ஸோ இம்ப்ரெஸ் நேம்லேயே வருது. ஸோ ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ப்ரெசென்ட் பண்ணுவோம். லைக் இப்போ ஒரு காலேஜில் போயிட்டு ஒரு செமினார் அட்டன் பண்ணோன்னா, ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ஸ்லைட்ஸ் எல்லாமே ஒரு அட்ராக்டிவாக இருக்கணும், ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு மார்க்ஸும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, லைக் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த லிப்ரோ ஆஃபீஸ் இம்ப்ரெஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ எப்படி ஒரு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் யூஸ் பண்ணுவோம், அதுக்கு அல்டர்னேட்டிவ் தான் இந்த லிப்ரோ ஆஃபீஸ் ஆஃபீஸில் லிப்ரோ ஆஃபீஸ் இம்ப்ரெஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதுவுமே என்னென்னா நார்மலாக எல்லாமாரியும் ஒரு டூல் பார் இருக்கும், சாரி மெனு பார் இருக்கும், டூல் பார் இருக்கும், நெக்ஸ்ட் சைட் பார் எல்லாமே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு தேவையான லேஅவுட்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். லைக் இப்போ நார்மலாக எனக்கு வந்து ஒரு கண்டென்ட் மட்டும் போடணும்னா இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எனக்கு வந்து ஒரு டைட்டில் மட்டும் போடணுன்னா இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் எனக்கு டைட்டில் ப்ளஸ் கண்டென்ட் வேணும்னா இந்த லேஅவுட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு கண்டென்ட்குள்ள டிஃப்ரென்ஸ் எனக்கு பண்ணி காமிக்கணும்னா இந்த லேஅவுட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா லேஅவுட்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளே வந்து நிறைய ஸ்லைட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணோம்னா, ஸோ ஒரு ஷேப்ஸை வச்சுலாம் க்ரியேட் பண்ணுவோம். ஸோ ஷேப்ஸை வச்சுட்டு உள்ளார வந்து கலர் கொடுப்போம். ஸோ கலர் கொடுத்துட்டு அதில் வந்து டெக்ஸ்ட் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் வந்து பண்ணலாம். ஸோ லிப்ரோ ஆஃபீஸ் இம்ப்ரெஸ், ஸோ இது பண்ணும்போது நம்ம ஸ்லைட்ஸ் வந்து அட்ராக்டிவாக இருக்கணும், ஸ்லைட் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் வந்து இருக்கும். இதுதான் லிப்ரோ ஆஃபீஸ் இம்ப்ரெஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா லிப்ரோ ஆஃபீஸ் மேத். ஸோ மேத்துன்னு சொல்லும் போது நமக்கே தெரியும். ஸோ மேத்தமெட்டிக்கல் கேல்குலேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து எதுக்காக யூஸ், அந்த ஃபார்முலா எடிட்டர்னு சொல்லிட்டு சொல்லலாம் இதை. ஏன்னா இந்த ஃபார்முலாஸ் நம்மளே க்ரியேட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒரு ஃபார்முலா எடிட்டர்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த லிப்ரோ ஆஃபீஸ் மேத்தை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஒரு மெனு பார் இருக்கும், நெக்ஸ்ட் என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணலாம் சொல்லி டூல் பார் இருக்கும். ஸோ இந்த டூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு PDF எக்ஸ்போர்ட் பண்ணி பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட்டு ப்ரிண்ட் பண்ணி பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கட் காப்பி பேஸ்ட் எல்லாமே பண்ணலாம், அண்டு ரீடு. ஸோ நம்ம ஏதாச்சும் தப்பாக பண்ணிட்டுனா அண்டு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அந்த மாதிரி ரீடுலாம் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹெல்ப் கேட்டுக்கலாம். ஸோ ஜூம் பண்ணிக்கலாம், ஜூம் இன் ஜூம் அவுட். ஸோ அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபார்முலா கர்சர் இருக்கும். ஸோ சிம்பிள்ஸ், என்னென்ன சிம்பிள்ஸ் வேணும், இப்போ ஒமேகா அந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் வேணும்னா அந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலமெண்ட் பிளாக். ஸோ எலமெண்ட் பிளாக்னு சொல்லும் போது, ஸோ அந்த ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த ஆப்ரேட்டர்ஸை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பிளாக். நம்ம இங்கே என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ அதுதான் இந்த டிஸ்பிளே பிளாக்ல வந்து டிஸ்பிளே ஆகும். லைக் இப்போ நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏ சூப்பர், சூப்பர்னு சொல்லும் போது சூப்னு போடுறோம், ஸ்கொயர் ப்ளஸ் பி சூப் ஸ்கொயர். அதாவது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துருச்சு. அதாவது ஏ சூப்பர் ஸ்கொயர் ப்ளஸ் பி சூப்பர் ஸ்கொ டூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர். இப்போது எனக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வேணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃப்ரண்ட்டில் வந்து SQRTன்னு போட்டுட்டு ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பேரந்தசிஸ் போட்டுட்டுனா ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துருச்சு. ஸோ எனக்கு வந்து இப்போ வந்து ஏ க்யூ ப்ளஸ் பி க்யூப் வேணும் அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் டூ டூக்கு பதில் த்ரீயை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டா போதும். ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ க்யூ ப்ளஸ் யூ பி க்யூ. ஸோ இதை வந்து நம்ம இந்த ஆப்ரேட்டர்ஸ் வச்சும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். நம்ம என்ன இங்கே வந்து கொடுக்குறோமோ கமெண்ட் பிளாக்ல நம்ம என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ, ஸோ அது வந்து ஒரு டிஸ்பிளே பிளாக்ல ஒரு ஃபார்முலாவாக க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த லிப்ரோஆஃபீஸ் மேத் வந்து, ஸோ அந்த ஃபார்முலா எடிட்டர்னு அதுக்காக தான் சொல்லுவோம். ஸோ எல்லா ஃபார்முலாஸும் நம்ம வந்து எடிட்டர் மூலியமாக எடிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா லிப்ரோ ஆஃபீஸ் ட்ரா. ஸோ ட்ரானா என்னென்னா இப்போ வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் எப்படி வந்து பெயிண்ட் டூல் இருக்குமோ, ஸோ அதுக்கான அல்டர்னேட்டிவ் தான் லிப்ரோ ஆஃபீஸ் ட்ரா லினக்ஸில். ஸோ இந்த லிப்ரோ ஆஃபீஸ் ட்ரான்னு பார்க்கும்போது சில்ட்ரன்ஸ்லாம் பெயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கான எல்லா டூல்ஸும் சரி எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெனு பார் இருக்கும், நெக்ஸ்ட் டூல் பார் இருக்கும், ஸோ சைட் பார் இருக்கும். சைட் பாரில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், ஸோ ஸ்டைல்ஸ் அண்ட் ஃபார்மேட்டிங் இருக்கும், கேலரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்கும், நேவிகேட்டர் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம என்னென்ன ஷேப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சில்ட்ரன்ஸ்க்குலாம் நம்ம ட்ரா பண்ணும் போது கொஞ்சம் அவங்களுக்கு கர்சர் எல்லாம் கரெக்டாக பிடிக்க வராது. ஸோ நம்ம ஜஸ்ட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி பண்ணிக்கலாம், ஷேப்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். லைக்
க்ராப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணி போகிறேன்னா அந்த இமேஜ் சைஸ் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா க்ராப் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். லைக் இப்போ நான் எக்ஸாம்பிள் ஒன்று காமிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு இமேஜ் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஓப்பன் பண்ணிக்கிறேன் இமேஜை. ஸோ எனக்கு ஒரு இமேஜ் வந்துடுச்சு. இந்த இமேஜ் வந்து நான் டெக்ஸ்ட் ஆட் பண்ணணும். ஸோ டெக்ஸ்ட் ஆட் பண்ணணும்னு சொல்லும் போது டெக்ஸ்ட் இருக்குது. ஸோ இதில் போயிட்டு நான் வந்து ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன், ஹலோ எவ்ரி ஒன் கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து அதுக்கப்புறம் எனக்கு வேறு ஸ்டைல் வேணும், இந்த ஃபாண்ட் வேணாம், வேறு ஃபாண்ட் வேணும்னா ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபாண்ட் சைஸ் வந்து எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது தெரியலன்னு சொல்லும் போது ஃபாண்ட் சைஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். லைக் ஒரு 44 கொடுக்குறோம், சாரி ஒரு 28 கொடுக்குறோம். ஸோ எனக்கு வந்து கலர் வந்து ஒரு கரெக்டான கலர் கொடுக்கணும்னு சொல்லும் போது இப்போ நான் ஜஸ்ட் ஒரு ஒயிட் கலர் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஹலோ எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக தெரியுது. இப்போ எனக்கு இந்த இமேஜை வந்து கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணணும்னா பெருஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இமேஜ் கொடுத்துக்கலாம். ஸோ இமேஜ்க்கு டெக்ஸ்ட் எல்லாம் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஷேப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி புதுசாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி பண்ணதை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு PDF-ஐ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஒரு PDF வேறு இதில் கூட எக்ஸ்போர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் பண்ணலாம். ஸோ ஒரு பெயிண்ட் எப்படி பண்ணுவோமோ அந்த பெயிண்ட்டுக்கான எல்லா இதுவுமே இதில் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த மாதிரி உங்களுக்கு டெக்னிக்கலான வீடியோஸ்லாம் தேவைன்னா youtube.com/VGLUG சொல்லிட்டு எங்களோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படின்னா எங்கள் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இருக்குது, ஃபேஸ்புக் அக்கௌண்ட், ட்விட்டர் அக்கௌண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இருக்குது. எங்களோட VGLUG-ஓட ஒரு அஃபீஷியல் சைட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா www.VGLUG.org சொல்லிட்டு எங்களோட அஃபீஷியல் சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.